ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் லக்ஷ்மி கிச்சன் வித் லக்ஷ்மி சுரேஷ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது டீ டைம் ஸ்நாக்ஸு மசாலா வேர்க்கடலை. மசாலா வேர்க்கடலை வந்து காரசாரமாக முறுமுறுன்னு எவ்வளோ ருசியாக நம்ம குயிக்காக நம்ம வீட்டில் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை வேர்க்கடலை நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இந்த பச்சை வேர்க்கடலையில் நம்ம 1/4 கிலோ எடுத்துருக்கோம்ல, இந்த வேர்க்கடலையில் இப்போ நம்ம மசாலாலாம் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். 1 ஸ்பூன் நார்மல் வத்தப்பொடி தான். இது ரெட் சில்லி கிடையாது, காஷ்மீரி ரெட் சில்லி கிடையாது, நார்மல் ரெட் சில்லி பவுட்ரு. அந்த வீட்டில் திரிச்சிருக்கிற வத்தப்பொடி தான். எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா கடலெண்ணெய், ஏதாவது ஒரு எண்ணெய் இதில் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சின்ன ஸ்பூனுக்கு 1 டீஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அந்த டேஸ்ட்டுக்காக சும்மா கரம் மசாலா. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் போடணுன்னா கூட போடலாம், வேண்டாம்னா கூட வேண்டாம். இது மசாலா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கரம் மசாலா ஃப்ளேவர் அதனால் நான் கரம் மசாலா லைட்டாக போட்டிருக்கேன். இது 5 மினிட்ஸ் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் கழித்து நம்ம மறுபடியும் பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் கடலை மாவு, அதே ஸ்பூனுக்கு 1/2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதே ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் பச்சரிசி மாவு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, இதுக்கு தண்ணி ரொம்ப தேவைப்படாது, லைட்டாக தான் ஊற்றணும். அதனால் 2 ஸ்பூன் தண்ணி தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கேன் நான் இதில். 2 ஸ்பூன் தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லா மாவு எல்லா கடலையில் எல்லா பக்கமும் நல்லா கோட்டாக்கிற மாதிரி நல்லா விரவி விட்டுருங்க. விரவிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடணும். அப்போ தான் அது நல்லா ஊறி இருக்கும். மசாலாலாம் உப்பு காரம் எல்லாமே நல்லா ஒரே மாதிரி ஈவனாக உள்ள கடலை உள்ள கொஞ்சமாக ஊறி இருக்கும். 10 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமே நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஊறட்டும், 5 நிமிஷம். இப்போ 5 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ கிண்டி பாருங்கள். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக ஒரு ஸ்பூன் கடலை மாவு நம்ம போட்டுட்டு நல்லா கோட் பண்ணி நல்லா விரவி வச்சுக்கலாம். சப்போஸ் தண்ணியே இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காக தான், நல்லா ட்ரையாக தான் இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இல்லை ரொம்பவும் ட்ரையாக இருந்துச்சுனாலும் 1 ஸ்பூன் லைட்டாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி நல்லா ஈவனாக ஒன்று போல் விரவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஹார்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். மசாலா அதிகமாக நான் கோட் பண்ணல. மசாலா அதிகமாக கோட் பண்ணோம்னா அது பசங்களுக்கு ரொம்ப மசாலா கோட் பண்ணி கொடுக்க முடியாது. அதனால் லைட்டாக கோட்டிங் இருந்தாலும் முறுமுறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெய் சூடானதும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா போடும்போது எண்ணெய் கையில் தெறிக்கி அப்படின்னா கண்ணாப்பியில் நல்லா அள்ளி வச்சுக்கிட்டு ஸ்பூனை வச்சு ஒன்று ஒன்றா தள்ளி விட்டிங்கன்னா அதில் கையில் எண்ணெய் படாது. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அதே மாதிரி நல்லா சலசலப்பு சத்தம்லாம் நின்னதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த மசாலா வேர்க்கடலையை எடுத்து நல்லா எண்ணெய் வடிய வைக்கணும். இது சூடாக இருக்கும் போது சாப்பிட முடியாது, கொஞ்சம் நமக்குன்னு தான் இருக்கும். நல்லா ஒரு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏர் டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போ சூடாக இருக்குது, அதனால் இது வீட்டுக்குள்ளே எடுத்த ஃபோட்டோ, அதனால் இப்படி இருக்குது. ஒரிஜினல் ஃபோட்டோ நான் வெளியே சன்லைட்டில் வச்சு எடுத்தது. இந்த மசாலா வேர்க்கடலை இந்த ஃபோட்டோ அவ்வளோ ஸ்பைஸியாக முறுமுறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக்ஸ் போடுங்க.